பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான பேஸ் தான், பிரம்மாண்டத்தில் உச்சகட்டமாக இருக்கும். அது ஃப்ரெண்ட்ஸ் நான் தூரம் பண்ணிட்டு இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா XR பிராண்டோட 10 ஆரஞ்சு தனியாக 10 என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ரேட்டு 2000 ரூபாய். யூடியூப் இன்ஸ்டாகிராம் அதுக்கும் டபுள் மைனஸு யாருமே எடுக்க முடியாது. என்னோட விலை அதுக்கும் அடுத்து பண்ணி இதுக்கு தவறு இந்த பணம் கட்டி போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2000 இதுக்கு தேவையான இந்த கபு தேவையான I'm a king, but I pop, I'm a saint. They call me a bad man, that's a good thing. Mama said swing back when another man swings, so I make